தீபாவளி மாதாஜி. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி மாதாஜிஸ், பிரபுஜிஸ் எல்லாருக்கும். எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி. கிருஷ்ண உணர்வு கொண்டு இல்லையா இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் வந்து சிவபெருமான சேவிக்கிறாங்களோ இல்லையா, இன்னைக்கு கேதாரீஸ்வரர் அவருக்கு இல்வா விரதம் அது. ஓகே, ஹாப்பி தீபாவளி. கிருஷ்ண உணர்வு கொண்டு பட்டாபிஷேகம் இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் அவருக்கு சிவபெருமான சேவிக்கிறாங்களோ இல்லையா, இன்னைக்கு கேதாரீஸ்வரர் அவருக்கு இல்வா விரதம் அது. ஓகே, ஹாப்பி தீபாவளி. கிருஷ்ண உணர்வு கொண்டு பட்டாபிஷேகம் இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் அவருக்கு சிவபெருமான சேவிக்கிறாங்களோ இல்லையா, இன்னைக்கு கேதாரீஸ்வரர் அவருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹாப்பி தீபாவளி. ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, கிருஷ்ண கான்ஃபரன்ஸ் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாம இப்போ வில் ஸ்டார்ட் வித் நம்முடைய மாதாஜி. நம்ம வந்து மாதாஜி ஃப்ரெண்ட்ஸ் இவங்களா இருந்த மாதிரி ஒரு 10 பேத்துக்கு சொல்லுவோம் மாதாஜி. இந்த கிருஷ்ணா கான்ஃபரன்ஸ்ல வரங்காட்டி எவ்வளவு பேத்துக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கும் மாதாஜி. ஹரே எல்லாருக்கும் கிருஷ்ணா மாதாஜி, நமஸ்காரம் மாதாஜி. என்னன்னா அடுத்த வாட்டி ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அடுத்த வாட்டி 18 டேஸ்க்கு வந்து இங்க யார் வந்து அவ்வளவு ஜெயந்தி மாதாஜி உங்க வாய்ஸ் ரொம்ப அதாவது சாஃப்ட் வாய்ஸ் இருக்கிறவங்க இல்ல, என் வாய்ஸ் வந்து அவ்வளவு சாஃப்ட் கிடையாது, இருக்கிற உண்மை சொல்றேன். ஓகே, சாஃப்ட் வாய்ஸ் இருக்கிறவங்க வந்து காலிங் சர்வீசஸ்க்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஓகேங்களா, 18 டேஸ் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து பகவான்கிட்ட பிரார்த்திக்கலாம். நம்ம மாத்திரமே இதுல பயனடையணும்ட்டு இல்லை, நம்மள மாதிரி எத்தனையோ பேர் தவறு விழுந்த ஆத்மாக்கள் வழி தெரியாம தேடிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த ஆத்மாக்களுக்கு நம்ம கிருஷ்ணர் வந்து இந்த குரு பரம்பரையும் வழி கொடுக்கட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளை வைக்கலாம் இன்னைக்கு நம்ம. ஓகே, ரேவதி மாதாஜி, ஐ திங்க் ஐ வில் செலக்ட் ஃபியூ டிவோட்டீஸ். ஐ திங்க் உஷா மாதாஜியோட கோஆர்டினேஷன், அது கம்யூனிகேஷன் வந்து மணிமேகலை மாதாஜி அண்ட் மோகன்தாஸ் பிரபுஜி. ஸோ அவங்க 2 பேருமே வந்து they will coordinate. ஆக்சுவலி நீங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, அவங்களுக்கு கால் பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது மாதிரி கிளாஸ் இருக்கு, நீங்க எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து பேசி அவங்கள இந்த கிளாஸுக்கு வர வைக்கணும். அவ்வளவுதான். ஐ திங்க் மாதாஜி சில்ட்ரன்ஸ் கூட வரலாங்களா அந்த கிளாஸ்க்கு? 100% நீங்க மகாலட்சுமி மாதாஜி சொல்லுங்க, அவங்க அதுல அவங்க ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஆல்ரெடி முடிய போகுது இல்லையா, இப்ப முடிய போற நேரத்துல வேண்டாம், அடுத்த வாட்டி ஜனவரி 5 ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, சொல்லுங்க மாதாஜி. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்க காலிங் சர்வீஸ் பண்றோம் மாதாஜி, எல்லாரும் பண்றோம் மாதாஜி, நானும் அக்கா எல்லாம் பண்ணுவோம் மாதாஜி. பண்றோம் சொல்லி கேக்குறோம் மாதாஜி, யார்கிட்ட கேட்கணும்னு சொல்லுங்க மாதாஜி, செய்யறோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji, very happy conscious Diwali Mataji. Thank you Mataji, same to you Mataji. Hare Krishna. Thank you very much Mataji. Namamishwaram. யாராவது இப்ப அங்க விளக்கு காட்டணும்னு நினைக்கினா நான் அந்த ஸ்கிரீனை வந்து நான் ஐ வில் நாட் ஷேர் சோ தட் நீங்க விளக்கு காட்டலாம், உங்களையும் ஸ்பாட்லைட் பண்றேன். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. வேற யாராவது விளக்கு காட்டணும்னு சொன்னீங்கன்னாக்கா ஐ வில் பி ஏபிள் டு மேக் யூ கேலரி வியூ போயிட்டு நான் நீங்க ஆன் யுவர் வீடியோ. எஸ், வேற யாராவது காட்டணும்னு நினைக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹாப்பி தீபாவளி டு ஹாப்பி கிருஷ்ணா தீபாவளி டு ஆல். தேங்க்யூ மாதாஜி. எல்லாருமே இப்போ வில் கோ டு இதுக்கு. ஓகேங்களா, விளக்கு காட்டிட்டு இருக்கோம். ஸோ நீங்க எல்லாருமே வந்து நீங்களும் வந்து மியூட்ல பாடுங்க, யாரும் சைலண்டா இருக்காது, மியூட்ல பாடுங்க. ஏன்னா ஒருத்தர் ஒரு டைம்ல நீங்க இது பண்றதுனால வந்து நீங்க மியூட்ல இருந்து பாடுங்க, உங்களை எல்லாருமே தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஓகே. நமாமீஸ்வரம் சச்சிதானந்தம் லசத்குண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதாமியோ லோகலாதவ்யமானம் பராம்ருஷ்யகோப்யா ருதத்தமோஹோ நேத்ரம் யுக்மம் ருஜந்தம் கராம்போஜம் யுக்மேன
शाटङ्कनेत्रम् मुहुश्वासकं पात्रिरेकाङ्ककन्ता सिदग्रैवं दामोदरं भक्तिबद्धाम् इदिक्ते स्वलीलाभिः आनन्दकुण्डे स्वघोषं निमज्जन्तम् आख्यापयन्तम् तडीये सिदाग्नेषु भक्तैर्जिधत्वम् पुनः प्रेमतस्तं च तावृत्ति वन्दे वरं देवमोक्षं न मोक्षावलिं वा न चान्यं वृणेऽहं वरेशादपीह इदं ते मुहां वरं देवमोक्षं दा मोक्षावलिं वा न चान्यमने न चान्यं वरे सादपीह इदं ते मुहाम्बोजम् अत्यन्तनीलैर्वृतं कुण्डलैश्च गोप्या इदं ते मुहाम्बोजम् अत्यन्तनीलैर्वृतं कुण्डलैश्च गोप्या मुहुश्चुम्बितं बिम्बारत्नादरं मे मनस्याविराष्टम् अलं लक्ष्यलाभै इदं मुहुश्चुम्बितं बिम्बरत्नादरं मे मनस्याविराष्टम् अलं लक्ष्यलाभै नमो देवदामोदर अनंत विष्णु प्रसीद प्रभो दुःख जालाब्धिमग्नम् कृपा दृष्टि वृष्याति दीनं बतानु ग्रहमेष मामज्ञम् एदाक्षितेष्या कृपा दृष्टि वृष्याति दीनं बतानु ग्रहमेष मामज्ञम् एदाक्षितेष्या कुबेरात्मजौ भक्त मूर्तैव यत्त्वया मोक्षितौ भक्ति भजौ कृतौ च कुबेरात्मजौ भक्त मूर्तैव यत्त्वया मोक्षितौ भक्ति भजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ नमोक्षे ग्रहो मे स्थितामोदरेका तथा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ नमोक्षे ग्रहो मे स्थितामोदरेका नमस्ते सुदाम्ने स्फुरदीप्तिदाम्ने त्वदीयोदरायाय विश्वास्यताम्ने नमस्ते सुदाम्ने स्फुरदीप्तिदाम्ने त्वदीयोदरायाय विश्वास्यताम्ने नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्तलीलायै देवायै तुभ्यम् नमो राधिकायै त्वदीय प्रियायै नमो नन्तलीलायै देवायै तुभ्यम् हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे இப்ப ஜெயராதா பாடிடுவோம்.
ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ பிஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய ஜன வல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதன பிருஜஜன யசோதனந்தன ரஞ்சன ரஞ்சன தீராவணச்சாரி யமுனதீராவனச்சாரி யமுனதீராவணச்சாரி யமுனதீராவனச்சாரி மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே Hare ஹரே Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Rama, ராம Hare ராம Rama, ராம ராம Rama Hare Hare. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே Hare Krishna, Hare Rama, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama Hare Hare. Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama, Rama Rama Hare Hare Krishna, Krishna Hare Hare Krishna, Krishna Krishna Krishna, Krishna Hare Hare Hare. Hare,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ఎలా బాగలేదా మేడం అమ్మకి? అమ్మకు బాగలేదా? ఇప్పుడు బానే ఉందా అంటే? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப சத்தமா இருக்கு மாதாஜி, கேட்கவே. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஃபைன். இப்போ எல்லாருக்கும் யாரெல்லாம் இன்னைக்கு பூஜை இருக்கு வீட்ல? ஹரே கிருஷ்ணா. நிறைய பேர் நாளைக்கு கொண்டாடுறாங்க, இன்னைக்கு கொண்டாடுறாங்க. இட் இஸ் a mix and match. மாதாஜி என்ன இன்னைக்கு தந்துராஷ்டிரம் இன்னைக்குதான் மாதாஜி. இன்னைக்குதான் மாதாஜி பூஜா. சேட்மார்கள்லாம் கொண்டாடுறது இன்னைக்குதான் மாதாஜி. கேட்டேன் மாதாஜி. மேக்சிமம் அவங்க இன்னைக்கு வெள்ளி வாங்கி சாமி கும்பிடுவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 3:45 மணிக்கு தான் அமாவாசை பிறகுறதுனால நாளைக்கு செய்யறாங்க. நிறைய ஆமா, ஆக்சுவலி 3:45 மணிக்கு தான் பிறகுறதுனால நாளைக்கு செய்யறாங்க. ஃபைன். ஸோ அதனால தான் உங்களுக்கு ஷார்ட்டா நான் எடுக்கணும்னு கிளாஸ் எடுக்கிறேன். அதனால தான் கேட்டேன் நான். வேற எது ஸ்லோகம் எழுதுறது 2 ஸ்லோகம் பண்ணலாம் இன்னைக்கு போறோம். ஏன்னா நீங்க எல்லாரும் வீட்டுல வேலை இருக்கும். எல்லாரும் என்ன திட்டிப்பாங்க இல்லையா? மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக்சுவலி இன்னைக்கு நரகா சதுர்த்தி. இங்கேயும் எல்லாரும் நரகா சதுர்த்தி கொண்டாடுறாங்க. நரகா சதுர்த்தி போட்டு நீ பூசி போட்டு கோயில் போயிட்டு வந்துருவாங்க. நாளைக்கு சாயங்காலம் உங்களுக்கு திருப்பி பூசி போட்டு லட்சுமி பூஜை பண்ணுவோம். பிரேமா மாதாஜி வாசிங்கோ. அதுக்கடுத்து மல்லிகா மாதாஜி வாசிங்க. நாஹம் மமேதி பாவோ அயம் புருஷே வியதீயதே யாவத் புத்தி மனோ அக்ஷார்த்த குணவியூஹோ ஹி அநாதிமான். நாகம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாகம் மமேதி பாவோ யம் புருஷே வியதீயதே யாவத் புத்தி மனோ சார்த்த குணோவியோகோ ஹி அநேதிமான். இல்லை, அகம் நான், எனது, இது இவ்வாறு, பாவ உணர்வு, அயம் இந்த, புருஷ உயிர்வாழியினிடத்தில், விவதியத்தை பிரிக்கப்பட்ட, யாவத் நீண்ட காலமாக, புத்தி மனம், அற்ற புலன்கள், அர்த்த புலனுணர்ச்சி பொருட்கள், பௌதீக குணங்கள், வியூக ஒரு தோற்றம், ஹி உறுதியாக, அநாதி மான் நுண்ணுடல் ஆதியில் தோன்றியது. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மனம், புத்தி, புலன்கள், புலனுகர்ச்சி பொருட்களாலான நுண்ணுடல்களும் உலகியல் குணங்களின் பலன்களும் இருக்கும் வரையில் பொய்மை உணர்வும் அதற்கு தொடர்புடைய பொருளாகிய பருவுடலும் இருக்கும். பொருளுரை. மனம், புத்தி, ஆணவத்திலுள்ள நுண்ணுடலின் ஆசைகள் பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் போன்றவற்றிலான பூத உடல் இல்லை என்றால் நிறைவேறாது. பூத உடல் வெளிப்படவில்லை என்றால் உயிர் இயற்கை குணங்களின் செயல்பட முடியாது. இச்லோகத்தில் உயிரின் நுண்ணுடல் இன்ப துன்பங்களிலேயே மனம் மற்றும் புத்தியின் நுண் செயல்கள் தொடர்கின்றனவென்று தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. உலகியல் உணர்வு நான் மற்றும் எனது என்பது இன்று வரை தொடர்ந்து. ஏனென்றால் இவ்வுணர்வுகள் அதிர்காலம் தொட்டே இருந்து வருகின்றன. ஆயினும் ஒருவன் கிருஷ்ண உணர்வை புரிந்து கொண்ட தன்மையினால் ஆன்மீக உலகிற்கு மாற்றம் பெறும் பொழுது பூத மற்றும் நுண்ணுடல்களின் செயல்களும் எதிர்ச்செயல்களும் ஆன்மீக ஆத்மாவை தொல்லை செய்ய இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. கொஞ்சம் கஷ்டமா இருக்கு மாதாஜி படிக்கிறது. இருந்தாலும் நீங்க முன்னாடி எக்ஸ்பிரஸ் வே மாதிரி படிப்பீங்க இல்லையா? அப்படி படிக்க வேண்டாம். எந்த ஃபிளைட்டை பிடிக்க போறோம் நம்ம? ஒன்றும் கிடையாது இல்லையா?
நிதானமா நிறுத்தி, ஏன்னா அது சில இடங்கள்ல வந்து நுண்ணுடல்களின், அதாவது சில இடங்கள்ல பாருங்க, கொண்ட தன்மையினால் அப்படிங்கிறது ஒரு வார்த்தையா இருக்கு. அது கொண்ட தன்மையினால் அப்படிங்கிறது வந்து பிரிச்சு எழுதிருக்கோம் இல்லையா? அப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம படிக்கும் பொழுது அது ஐயோ இது ஒரேடியா வருதே அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இது உங்களுக்கு மாத்திரம் இல்ல, எல்லாருக்குமே இருக்கு. அதனால அதை பத்தி நீங்க வருத்தப்பட வேண்டியது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, புஷ்ப மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃப்ரெண்ட் கிட்ட பேசிட்டு வாழ்க இருக்கீங்க வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, பேசிட்டு இருக்கீங்களா? மாதாஜி, ஃப்ரெண்டு கிட்ட அடிக்கடி பேசுறீங்களான்னு கேட்டேன். பேசுவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி? ஹரே இல்ல ஜஸ்ட் கேட்டேன் நான். உங்களை நான் நல்லா ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்களா அவங்கன்னு கேக்குறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பேசுவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Have the association. See that நல்லா only. பேசுறாங்க. நல்லா பேசுறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே இப்போ நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, மல்லிகா மாதாஜி, நீங்க எல்லாருமே ஓரளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு சிமிலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய, என்ன ஒரு 4-5 இயர்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கலாம் உங்களுக்கு, அந்த மாதிரி ஒரு நிலையில இருப்பீங்க. அதனால ஹேவ் அ குட் அசோசியேஷன். ஓகே, ஏன்னா திஸ் இஸ் த ஒன்லி திங் உங்களுக்கு வந்து பக்தர்களோட இருக்கும்போது நீங்க இதை பண்ணலாம் அதை பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்து இனிமே சைலண்டா உட்காந்து வீட்டுல வந்து உங்களால முடிஞ்ச சேவைகளை வந்து நீங்க செய்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ மல்லிகா மாதாஜி, நீங்க டீச்சிங் சேவை உங்களுக்கு உண்டு, பட் இவங்க 3 பேருக்குமே நான் சொல்றது, ஏன்னா தீட்சை பெற்றிருக்கிறதுனால அதை கண்டினியூஷன் எடுத்துட்டு போனீங்கன்னா தான் உங்களுக்கு உங்ககிட்ட வந்து அசோசியேஷன் வச்சுக்க சொல்றேன் நான். ஸோ தட் தே வில் பி ஏபிள் டு கண்டினியூ இன் ஏ வெரி குட் வே அப்படிங்கிறது. மாதாஜி, நான் காலிங் சர்வீஸ் செய்வேன் மாதாஜி. இது வாசிக்கிறதுக்கு போவேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதேதான், உங்களால முடிஞ்சது மட்டும்தான். முடிஞ்சது பண்ணுவோம் மாதாஜி. இன்னைக்கு காலையில வருவாங்கிறதே சந்தேகமா இருந்தது மாதாஜி. நேற்று நைட்டு 10 டைம்ஸ்க்கு மேல டயரியா மாதாஜி. ரொம்ப கஷ்டப்பட்டேன். பகவான் என்னைய காலையில வச்சிருப்பாரான்னு கூட எனக்கு தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நிலைமைதான் மாதாஜி, உங்களுக்கு மாத்திரம் கிடையாது. ஈவன் யங் ஏஜ் ஆல்சோ ஹேஸ் த எவ்ரி ஸ்டெப் வி ஹேவ் அ ரிஸ்க். அதனால உங்களுக்கு என்னன்னா அது ரொம்பவுமே கன்ஃபார்ம்டான ஒரு ரிஸ்க்னு தெரியும். ஆனா எங்களுக்கெல்லாம் கன்ஃபர்மேஷன் இல்லாத ரிஸ்க், அவ்வளவுதான் வித்தியாசம் இல்லையா? யாருக்கு எந்த சமயத்துல வந்து வந்து ஒரு அதாவது மரணம் நிகழும் என்று தெரியாது. ஸோ அதாவது ஒரு சின்ன ஒரு இது என்னன்னாக்கா, மனதுல தோன்றினதை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னுடைய தங்கை பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா, அவங்க அம்மா சொன்னா அந்த வேலை கரெக்டா செய்யவே மாட்டாவ. அதுக்கு ஒரு வாதம் பண்ணி தான் பண்ணுவோம். அதே நான் எந்த வேலை சொன்னாலுமே செஞ்சிருவான். ஓ, ஏன்டா அம்மா சொன்ன பச்சு அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறேன்னா, எல்லாத்துலயுமே குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க உங்க தங்கச்சி, அதனால நான் பண்ண மாட்டேன் அப்படின்வா. சொன்னப்ப எனக்கு ரொம்பவுமே ஒரு இந்த குழந்தை இந்த சின்ன வயசுல இவ்வளோ அனலைஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அப்போ நினைச்சிட்டு இருந்தேன். அவ ரொம்ப அஃபெக்ஷன். அவங்க அம்மா சொன்ன பேச்சு கேட்கலனாலும் என் பேச்சு கேட்பான். அந்த மாதிரி ஒரு அஃபெக்ஷன் அந்த பொண்ணு. இப்ப நினைச்சிட்டே இருப்பேன், நம்ம பிராணன் எப்போ போகும்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா இந்த குழந்தை இவ்வளவு அஃபெக்ஷனேட்டா இருக்கு இல்லையா? ரொம்ப சென்சிட்டிவ் கூட. நம்மலாம் நீங்கிட்டா எப்படி ஃபீல் ஆவாளோன்றதுக்காக நினைச்சிட்டு இருந்தேன் நான். அதனால அவளுக்கு போய் சொன்னேன், ஒருவேளை பெரியம்மா போயிட்டா கூட நீ வந்து விடக்கூடாது. ஆனா என்னன்னா மகாமந்திர ஜபத்தை மாதாஜி நீங்க அப்படி நெகட்டிவா இருக்கணும். இது பிராக்டிக்கல் திங். ஏன்னா டுமாரோ அவங்களுக்கு அந்த வழி நடத்துறது அவங்க எல்லாருமே ஒரு நாள் போக வேண்டியதுதான் மாதாஜி. அதனால வந்து அதை பத்தி எல்லாம் நம்ம தப்பா எடுத்துக்கவே கூடாது. இட்ஸ் அ பிராக்டிக்கல் வே வி ஹேவ் டு அனலைஸ் அண்ட் டேக் இட் ஃபார் த. நாளைக்கு இருப்போமா என்றது நமக்கு கேரண்டி கிடையாது. இட்ஸ் நாட் தட் ஒன்லி ஓல்ட் ஏஜ் பீப்புள் ஒன்லி ஹேஸ் டு வெயிட் ஃபார் த டெத். டெத் இஸ் ஆல்வேஸ் தேர், எல்லா தலைமையிலுமே இருக்கு. இட் இஸ் நாட் அ நெகட்டிவ், இட் இஸ் அ அக்செப்டன்ஸ். அதை நம்ம ஏத்துக்கணும் நம்ம இல்லையா? இல்ல அது ஏத்துக்காதனால தான் நம்ம வந்து எல்லா குழப்பங்களுமே வர்றது வீட்டுல இல்லையா? எப்போ நமக்கு மரணம் எனி டைம் நிகழும்ன்ற அந்த ஒரு மனப்பக்குவத்தை நம்ம எடுத்துட்டு வருமோ, ஆட்டோமேட்டிக்கலி எல்லார்கிட்டயுமே விட்டு கொடுக்கறது, அன்பு பாராட்டுறது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை வந்து நாம வந்து எடுத்துக்காம இருக்கிறது, இந்த பண்புகள் எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும் மாதாஜி. திஸ் வி நீட் டு பிராக்டிஸ் ஆக்சுவலி. அடுத்தவங்களுக்கு வந்து நான் சொல்ல முடியாது, உபதேசம் பண்ண முடியாது. நமக்கு தான் இந்த மரணத்தை பத்தி நம்மளே உபதேசிச்சுக்கணும். ஸோ கேட்கும் பொழுது நம்ம அதை வந்து மனசுல ஆழமா பதிய வச்சுக்கணும். ஏன் மாதாஜி இன்னைக்கு நல்ல நாள் அதுமா இந்த மாதிரி பேசுறாங்களெல்லாம் நினைச்சுக்காதீங்க. டோன்ட் பி வெரி சென்டிமெண்டல். அதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா சென்டிமெண்டல் வந்து நம்ம வந்து எமோஷ்னலா எடுத்துப்போம் நம்ம இல்லையா? பிராக்டிக்கலா எடுத்துக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை வந்து நம்ம கண்டிப்பா மனசுல பதிய வைக்கணும் மாதாஜி. இங்க எமோஷனல் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு எமோஷ்னலே இருக்கக்கூடாது. எமோஷனல் எங்க வரணும்னா அன்பு பாராட்டத்துல இருக்கும் இல்லையா?
ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம அவங்களுடைய நற்குணங்களை பாராட்டுறதுல வந்து ஆழ்ந்து, இப்போ இறைவனிடத்துல இருக்கக்கூடிய நற்குணங்களை பாராட்டுறதுக்கு நமக்கு அந்த மாதிரி ஒரு எமோஷனல் இருக்கணும். ஸோ அந்த இடத்துல நம்ம எமோஷனலை பயன்படுத்தணும். அட்டாச்மெண்ட் கூட அந்த இடத்துல தான் பயன்படுத்தணும். நம்ம பௌதிக பந்தங்கள்ல வந்து அன்பு மட்டும்தான் பாராட்டணும். ஏன்னா அடுத்து அவங்களுக்கு அந்த நல்வழி சொல்லக்கூடியவங்க இல்லாம போகும்பொழுது, ஏன்னா அவங்க அம்மா வந்து ஷீ இஸ் நாட் கிருஷ்ண கான்சியஸ், ஓகே, அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்களான்றது வந்து கேரண்டி கிடையாது. பிற்காலத்துல கிடைக்க பெறலாம் பிகாஸ் ஆஃப் அசோசியேஷன் அவங்களுக்கு கூட. ஆனா இப்போதைக்கு கிடையாதுன்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா. ஷீ இஸ் ஆல்சோ நாட் கிருஷ்ண கான்சியஸ். ஆனா நான் சொன்னா ஏதாவது செய்வா, அந்த மாதிரி ஒரு இது. நான் சொன்ன கோயிலுக்கு வானா வருவா, அந்த மாதிரி ஒரு இது. ஆனா டெய்லி சொன்னாக்கா அப்புறமா அந்த என் வார்த்தைக்கு வேல்யூ இருக்காதுன்றதுனால நான் டெய்லி சொல்லவே மாட்டேன். ஸோ அப்போ சொன்னப்போ அந்த அது சரி பெரியம்மா அப்படின்னா அந்த என்னன்னா அந்த பக்குவத்தை வந்து அவளுக்கு இப்பவே நம்ம கொடுக்கணும். ஏன்னா ஒருத்தர் மீது அதீதமான அன்பை பொழிந்து விட்டு அவங்க இல்லைன்னா அதை வந்து ஏத்துக்கக்கூடிய குணாதிசயம் எல்லாருக்குமே இருக்காது இல்லையா. தட் இஸ் வேர் நம்ம பௌதீக பந்தங்கள்ல நாம அது அவங்களுக்காக மன வருத்தப்பட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆனா இதெல்லாம் ஒரு ரொட்டேஷன் தான் லைஃப் அப்படிங்கிறத வந்து நம்ம அது யதார்த்த வாழ்க்கையை நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதை வந்து நம்ம அப்படியே தான் எடுத்துட்டு போகணும். அதை நம்ம ஃபால்ஸான ஒரு இதுல எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணோம்னா நம்மளதான் நம்ம எக்ஸாம்பிளா கொடுக்கணுமே தவிர அடுத்தவங்கள வந்து எக்ஸாம்பிளா கொடுக்க கூடாது இல்லையா. ஸோ எந்த ஒரு தீங்கா இருந்தாலும் நம்மளை வச்சுதான் நம்ம சொல்லணுமே வழி அடுத்தவங்களை வச்சு சொன்னா அது வந்து கோவம் தான் வரும். தட் இஸ் நாட் அ ரைட் வே டு இல்லையா. நம்ம அந்த நிலையில இருந்து சொல்லலாம், பட் அது வந்து தப்பே கிடையாது. அதை வந்து பிள்ளைகளுக்கும் சரி நம்ம பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ அதுக்காக அதையும் நம்ம புராணம் பாடக்கூடாது. சமயம் கிடைக்கும் பொழுது சொல்ல வேண்டிய கருத்துக்கள் நாம கண்டிப்பா சொல்லணும். அப்பதான் அவங்களும் யதார்த்த வாழ்க்கைக்கு வருவாங்க. அவங்களுமே இதுதான் வாழ்க்கை அப்படின்ற புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம். இல்லைன்னா எல்லாமே பாடியில் பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் எடுத்துட்டு போவாங்க இல்லையா. எனக்கு இந்த வீடு வேணும், அந்த கார் வேணும் இல்லையா, இவங்க என்னோட இருக்கணும், இவங்க கூட தான் நான் பேசுவேன், செலக்டிவ் இல்லையா, இவங்களோட நான் வந்து பேச மாட்டேன், இது எல்லாமே உண்டு இல்லையா நம்ம கிட்ட. அந்த மாதிரி சூசி எல்லாம் நம்ம எதுவுமே வச்சுக்க கூடாது. எல்லார்கிட்டயுமே வந்து பேசக்கூடிய அந்த பண்பு இருக்கணும் இல்லையா. ஆனா யார்கிட்ட நம்முடைய மனசை வந்து திறந்து சொல்றது வந்து வெறும் அதாவது க்ளோஸான ஒரு அசோசியேஷன்ல தான் நம்மளால சொல்ல முடியும் இல்லையா. ஸோ இதை நம்ம இந்த இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா இந்த இடத்துல நம்ம நாரத மகரிஷி ரொம்ப அழகா நமக்கு இந்த கனவு இதெல்லாம் சொல்றார் இல்லையா. கான்சியஸ், சப்கான்சியஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே நம்ம அதாவது கான்சியஸ் இல்லாத ஒரு தன்மை கூட உண்டு இல்லையா. அதாவது பௌதீக பிளாட்ஃபார்ம் நம்ம எல்லாமே பௌதீகத்தை வந்து பௌதீக தளத்துல இருந்து நோக்கினோம்னா உண்மையான உணர்வு கொண்டு அதை நாம அறியறதுக்கு முயற்சி பண்றது இல்லைன்னு அர்த்தம். அதாவது ஒரு பௌதீகமா செயல்பட வேண்டிய ஒரு செயலுக்கு ஒரு சங்கடம் ஏற்பட்டால் அதை நாம ஆன்மீக தளத்தில் இருந்து கொண்டு நாம் அதை நோக்கினால் அதனுடைய உண்மையான ப்ராப்ளம் என்னன்றது நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆனா அதே வந்து நம்ம பௌதீக தளத்திலிருந்தே நோக்கணும்னா அது நமக்கு என்ன சாதகம் மட்டும்தான் இந்த புவி வாழ்க்கையில அதை மட்டும்தான் நம்ம யோசிப்போம். உண்டா இல்லையா, இதை நீங்க எல்லாருமே ஏத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா. ஸோ எல்லாருமே இந்த பிளாட்ஃபார்ம்ல போகும்பொழுது வீல் ஆல்வேஸ் திங்க் எப்படி மாதாஜி நான் இந்த ஆன்மீகம் பௌதிகம்லாம் எடுத்துட்டு போகிறதுன்றது வந்து நீங்க பண்ணக்கூடிய பக்தி துண்டுல தான் உங்களுக்கு அதை அந்த உணர்வே ஏற்படுத்தும். நீங்க பக்தி துண்டே பண்ணலைன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த கனெக்டிவிட்டி எப்படி வரும். இப்ப விளக்கு இருக்கு, அதுல வந்து நான் திரிய போட்டு நெய் ஊத்தினா அதுக்கப்புறம் நான் நெருப்பு பத்து வச்சாதான் அது எரியும் இல்லையா. அது எண்ணெயே ஊத்தாம இல்ல நெய்யே ஊத்தாம நான் வெறுமனே நான் பத்து வச்சேன்னா அது என்ன ஆகும், ஜஸ்ட் அந்த பஞ்சு வந்து வித்தின் ஒரு செகண்ட்ல வந்து எரிஞ்சு புடி புடியாயிடும் இல்லையா. அது போல நின்று எரியணும்னா நாமளும் நம்ம மனசை வந்து இதே மாதிரி ஆன்மீக தளத்துக்கு எடுத்துட்டு போகும். அதுல போய் நம்ம வந்து நிலை கொள்ளும் பொழுது நீங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல அப்ளை பண்ணி பாருங்க, அப்போ ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு தெரிய வரும். பௌதீக கண்ணோட்டத்திலே டக்குன்னு நீங்க முடிவெடுத்து முடிச்சிடுவீங்க. ஆன்மீக தளத்துல போகும்பொழுது நீங்க அலசி ஆராய்ந்து முடிவு வைக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அங்க நிறைய டேமேஜ் கண்ட்ரோல் நிறையவே உண்டு. இந்த இடத்துல டேமேஜ் பண்ணிட்டு வந்துருவோம். எக்ஸாம்பிள் கோவம் வரும்போது நம்ம உண்மையிலே சத்துவத்துல கூட நிலை பெற்று இருப்போம். ஆனா ஒரு விஷயத்த வந்து நமக்கு பிடிக்காத பட்சத்துல இம்மீடியட்டா கோவம் வந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து தமஸ் குணத்துல இருந்து பேச ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். அப்புறமா பேசிட்டு நம்ம வந்து வருத்தப்படுவோம் இல்லையா. அந்த செயல்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யக்கூடாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நாஹம் மமேதி பாவோ அயம் புருஷே வியதீயதே யாவத் புத்தி மனோ அசார்த்த குணவியூஹோ ஹி ஆனாதிமான். புத்தி மனம் புலன்கள் புலநுகர்ச்சி பொருட்களினாலான நுண்ணுடலும்
உலகியல் குணங்களின் பண்புகளும் இருக்கும் வரையில் பொய்மை உணர்வும் அதற்கு தொடர்புடைய பொருளாகிய பருவுடலும் இருக்கும். ரொம்ப அழகான பர்பட்டு இல்லையா? எது வரைக்கும் உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் கொடுத்ததுல இருந்தே எனக்கு இதுக்குதான் எக்ஸாம்பிள்னே நான் தோணல. பட் இது வரைக்கும் படிச்சதை வச்சுதான் உங்களுக்கு நான் அதை சொல்லணும்னு நினைச்சேன். பட் இங்க டைரக்டாவே இவ்வளவு நேரம் பேசுறது எல்லாமே இருக்கு இல்லையா? புத்தி, மனம் மற்றும் புலன் நுகர்ச்சி பொருட்களாலான இந்த நுண்ணுடலும் உலகியல் குணங்களின் பலன்களும் இருக்கும் வரை, அதாவது ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மம் இதுக்கு சம்பந்தப்பட்ட இந்த 24 பண்புகள் இருக்கும் வரையில் நமக்கு பொய்மை உணர்வு, ரொம்ப அழகான வார்த்தை இல்லையா? உண்மையான உணர்வு என்பது ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கக்கூடியது. ஓகே, பௌதிக தளத்திலிருந்து நாம் ஒரு செயலை நோக்கினோம் என்றால் அதனுடைய உண்மையான தாத்பரியம் தெரியாம மேலோட்டமா தான் அதை பார்க்கணும் இல்லையா? நம்ம கண்ணுக்கு என்ன தெரியறதோ அதை நம்ம பார்ப்போம். காதால எதை கேட்கிறோமோ அதை தான் நம்புவோம் இல்லையா? அதே மாதிரி வாயால எதை பேசுறோமோ அதை மட்டும்தான் நம்ம இப்ப காலையில நான் பூ வாங்குறதுக்காக காந்தி பஜார் போயிருந்தேன். அவரை ஒரு மாலை பாத்தீங்கன்னாக்கா 300 ரூபாய் சொன்னார். சரி, நான் சொன்னேன் முதல் போனி அப்படின்னாரு. ஓகே சரிப்பா, நீ குறைச்சு கொடு அப்படின்னு கேட்டாங்க. ஜென்ரலா நான் அவ்வளவு பார்கெயின் பண்ண போக மாட்டேன், ஆனா குறைச்சு கொடுங்க. அவரை 250 ரூபா மாத்த அம்மா நீ வாங்கிக்கோங்கன்னாரு. சரி 2 மாலை கொடுங்கன்னு சொல்லிட்டு 500 ரூபாய் கொடுத்தா, இல்ல 300 ரூபாய் முதல் போனி நீங்க கொடுத்தாதான் காசு. அதாவது வாங்கிட்ட பிறகு எப்படி ஆச்சுன்னாக்கா உள்டாயிடுது. சரி ஓகே, காலையில நம்ம வாதம் பண்றதோ இல்ல நீ பர்ஃபெக்ட் நான் பர்ஃபெக்ட்னு சொல்றது எந்த அர்த்தமுமே கிடையாது அந்த இடத்துல இல்லையா? 600 ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் நான். ஸோ அப்படி இந்த பொய்மை உணர்வு என்பதுக்கான உதாரணம் இதுதான். எப்படி அந்த மனசு டக்குன்னு மாறுது பாத்தீங்களா? when you see நம்ம போஸ்டர் பார்த்து ஓகே இவங்களை பார்த்தா ஓகே காசு கொடுக்குறவங்க, நிறையவே காசு கொடுக்குறவங்களா இருக்காங்களா, ஓகே இவங்க கிட்ட நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது. அதாவது வார்த்தைகளை வித்தின் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே மாற்றக்கூடிய அந்த தன்மை நம்ம இந்த குவாலிட்டி நான் அதை ரீகலெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். இந்த பொய்மை உணர்வு என்பது ஸ்திரத்தன்மையற்றது இல்லையா? அதாவது நம்ம ஒரு நிமிஷமே நம்ம மாறிட்டே இருக்கணும் அந்த மாதிரி உணர்வு. அதாவது பௌதீக பிளாட்ஃபார்மே ரொம்பவுமே மாற்றத்துக்கு உட்பட்டது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் அதற்கு தொடர்புடைய பொருளாகி இந்த உடல் அதுதான் பேச வச்சுச்சு இல்லையா? சோ அதெல்லாம் நம்ம எப்படி இந்த புலன்கள் பேசுதல் என்பது புலன்களின் செயல் இல்லையா? புலனுகர்ச்சி பொருட்களான புலன்கள் பாத்தீங்கன்னாக்க இந்த ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் எல்லாமே. ஆனா இந்த வாய் பேச ஆரம்பிச்சது இல்லையா? பேசுதல் என்பது புலன்களுடைய செயல்கள், புலனுகர்ச்சி பொருட்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, இப்படி மனம், புத்தி, ஆணவத்திலான நுண்ணுடலின் ஆசைகள் பஞ்ச மகாபூதங்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு போன்றவற்றிலான பூத உடல் இல்லை என்றால் நிறைவேறாது இல்லையா? மனசு இதெல்லாமே இருந்தாலும் அதை செயல்படுறதுக்கு அது சூக்ஷ்மத்துல இருக்கு. சூக்ஷ்மத்துல இருந்து எங்க வெளிப்படுத்தும்? வெறும் அது அனுபவிக்க தான் முடியுமே ஒழிய அது செயல்படாது. ஆனா அதை செயலாக்குறது எது? இந்த பருவுடல் தான். இது இருந்தாதான் அது செயல்படுத்த முடியும். பூத உடல் வெளிப்படவில்லை என்றால் உயிர் இயற்கை குணங்களில் செயல்பட முடியாது 100% இல்லையா? இந்த பூவுடல் அதாவது இந்த பூத உடல் இல்லைன்னாக்கா நம்முடைய இயற்கை குணங்களினால் செயல்பட முடியாது. சத்துவம், ரஜஸ், தமஸ்ல நம்மளால செயல்பட முடியாது. இச்லோகத்தில் உயிரின் நுண்ணுடலின் இன்ப துன்பங்களினாலே மனம் மற்றும் புத்தியின் நுண் செயல்கள் தொடர்கின்றன என்று தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. கண்டினியூவேஷன் இல்லையா? தொடர்ச்சியா நம்ம பண்ணிட்டே இருப்போம் இல்லையா? எதனால? நம்முடைய உணர்வுகள், விருப்பு வெறுப்பு எல்லாமே இருக்கு இல்லையா? அதெல்லாம் இப்ப மனசு வெறுக்குதுன்னாக்கா அதை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு முகம் வேணும் இல்லையா? வார்த்தை வேணும், கைகள் வேணும் செயலால காட்டுறதுக்கு இல்லையா? அந்த மாதிரி எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்றதுக்கு கூட இதுக்கு நம்ம சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். இந்த கண்ணால பார்த்து சொல்ல இத்தனையுமே தேவை இல்லையா? ஸோ அதனால நம்ம வெறும் சூக்ஷ்மத்துல மட்டும் உள்ள நினைச்சிட்டே இருந்தா, இப்ப நான் சைலண்டா இருந்தேன்னா என் மனசுல இருக்கிறது யாருக்கு தெரியும்? கண்டிப்பா தெரியாது. அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் வந்தாதான் தெரியும். அதுக்குதான் இந்த ஸ்தூல உடல் தேவை இல்லையா? உலகியல் உணர்வு நான் எனது என்பது இன்று வரை தொடர்கிறது என்றால் இவ்வுணர்வுகள் ஆதி காலம் தொட்டே இருந்து வருகின்றன. இதுக்கு எங்கிருந்து தொடக்கம்னே கிடையாது. there is no இல்லையா? ஆயினும் ஒருவன் கிருஷ்ண உணர்வை புரிந்து கொண்ட தன்மையினால் இல்லையா ஆன்மீக உலகிற்கு மாற்றல் பெறும் பொழுது, ஸோ அந்த பிளாட்ஃபார்முக்கு போகும் பொழுது இல்லையா, இது எப்படி அந்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம போயிருக்கோம், நம்ம எப்படி
நினைச்சுக்க முடியும்னா ஒவ்வொரு செயலுமே நாம கிருஷ்ணரை மையமாக வைத்து அலசி ஆராய்ந்தோம் என்றால் அந்த தளத்திற்கு போவோம். கிருஷ்ணர் இல்லாமல் நாம மனசுல செய்யக்கூடிய எல்லாமே பௌதிகம்தான். இதுதான் குவாலிஃபிகேஷனுக்கான ப்ராசஸ். ஓகே, ஸோ நாம இந்த இந்த ஆன்மீக தளத்துல போய் நிலை கொள்ளணும்னா பகவானை எப்பவுமே நினைச்சுட்டே நாம நம்முடைய செயல்களை பண்ணணும். அப்போ நினைச்சு செயல்படும் போது மட்டும்தான் நம்ம நினைக்கணுமா மாதாஜினா 24 மணி நேரமும் அவருடைய வியாபகங்கள்ல இருக்கணும் நம்ம. அதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. ஓகே, எப்போ நாம் அவரை மறக்கிறோமோ இங்கேயே நாம நிரந்தரமா தங்கிடுவோம். ஓகே, பூத மற்றும் நுண் உடல்களின் செயல்களும் எதிர் செயல்கள் என்றால் அதனுடைய விளைவுகளும் ஆன்மீக ஆத்மாவை தொல்லை செய்யாது. கண்டிப்பா ஆத்மாவுக்கு எந்த இதுவுமே இருக்காது. இங்க சூக்ஷ்மம் தான் ரொம்ப வேதனையை வந்து வெளிப்படுத்தும் இல்லையா. ஆன்மா வந்து மாயையால் மறைக்கப்பட்ட இந்த சூக்ஷ்மமும் ஸ்தூலமும் இதுதான் நம்ம எல்லார்கிட்டயுமே நம்ம செய்யக்கூடிய அசோசியேஷன். ஸோ அதை வச்சுதான் நம்ம வந்து நல்லவங்களாகவும் கெட்டவங்களாகவும் ஆகிறோம். ஆனா உண்மையிலே ஆன்மா விடுதலை அடைந்த தன்மையில அது ஆசை ஒன்று மட்டும் கொள்ளும். அது ஒண்ணுதான் அது செய்யறது, வேற எந்த செயலுமே செய்யறதில்ல. அதை வெளிப்படுத்துறது எல்லாமே இந்த மனசு என்னக்கூடிய இந்த சூக்ஷ்மம், மனசு, புத்தி, அகங்காரம், அதோட இந்த ஸ்தூல உடல் கொண்டு எல்லாமே செயல்பட்டு விடுகிறது. ஸோ ஆனா ஆன்மாவுக்கு வந்து எந்த இதுமே வந்து தெரியறது கிடையாது. ஆனா அதே வந்து நம்ம இந்த உடலை விட்டு நீங்கின பிறகு இந்த சூக்ஷ்ம உடல் வலியும் வேதனையுமே அனுபவிக்கும் இல்லையா. ஸோ அதோட அந்த ஆன்மாவும் வந்து அதை வந்து கலந்துதான் நிற்கும். ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வலி வேதனையை வந்து உணரும் அந்த தன்மைக்கு இல்லையா. அது எதுவுமே செயல்படாது. சுப்தி மூஷோ பதாபேஷு பிராணா அயன விகாதத நேதே அகம் இதி ஞானம் மிருத்யோ பிரஜாவரயோ அபி. எஸ் மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுப்தி மூர்ச்சோபதாபேஷு பிராணாயன விகாததஹ நேகதே அகம் இதி ஞானம் மிருத்ய பிரஜ்வாரயோரபி. சுப்தி சூழ்ந்த நித்திரையில் மூர்ச்சையடைதல், உபதாபேஷு அல்லது பெரிய அதிர்ச்சியில், பிராணாயன உயிர்காற்றின் போக்குவரத்து, விகாதத தடுப்பிலிருந்து, ந இல்லை, ஈகதே நினைத்தல், அகம் நான், இதி இவ்வாறு, ஞானம் மிருத்யு மரிக்கும் பொழுது, பிரஜ்வாரையோ கடுமையான காய்ச்சலின் போது, அபி மேலும். மொழிபெயர்ப்பு: உயிர் ஆழ்ந்த நித்திரையில் இருக்கும் பொழுதோ, மூர்ச்சையடையும் பொழுதோ, பெரிய நஷ்டத்தினால் அதிர்ச்சிக்கு ஆளாகும் பொழுதோ, மரண வேளையிலோ, கடுமையான காய்ச்சல் இருக்கும் பொழுதோ உயிர்காற்றின் போக்குவரத்து நிறுத்தப்படுகிறது. அச்சமயம் உயிர் உடலோடு சேர்த்து தன்னை அடையாளம் காணும் ஞானத்தினை இழக்கிறான். பொருளுரை: ஆத்மா இருப்பதை மூடர்கள் மறுக்கின்றனர். ஆனால் நாம் உறங்கும் பொழுது பருவுடலின் அடையாளத்தை மறப்பதும், விழித்திருக்கும் போது நுண்ணுடலின் அடையாளத்தினை மறப்பதும் உண்மையே ஆகும். இதனையே உறங்கும் பொழுது நாம் பருவுடலின் செயல்களை மறைக்கிறோம், நாம் விழிப்புடன் செயல்படும் பொழுது உறக்கத்தின் செயல்களை மறைக்கிறோம் என்றும் கூறலாம். உண்மையில் உறங்கும் நிலை, விழிக்கும் நிலை ஆகிய இரண்டுமே மாயாசக்தியின் படைப்புகளே ஆகும். ஆயினும் உண்மையில் உயிருக்கு உறங்கும் நிலையில் செயல்களிடத்தோ அல்லது விழிக்கும் நிலை செயல்களிடத்தோ எந்த விதமான தொடர்பும் இல்லை. அதுபோல் மயக்க மருந்து கொடுக்கப்பட்ட உயிர் அவனது பூத உடலை மறந்து விடுகிறான் என்பதோடு அவனுக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்றதென்றால் இதனை வலியையும் வேதனையையும் அவன் உணர்வதில்லை. இது போன்றே ஒரு மனிதன் பெரும் இழப்புக்கு ஆளாகி அதிர்ச்சி அடையும் பொழுது அவன் பூத உடலுடன் தனக்கு இருக்கும் அடையாளத்தினை மறந்து விடுகிறான். மரண வேளையில் உடலின் வெப்பம் 107 டிகிரிக்கு உயரும் பொழுது உயிர் உணர்ச்சியற்ற நிலையை அடைந்து பரு உடலுடன் தனக்கு இருக்கும் அடையாளத்தினை அறிய இயலாது போகிறது. அந்நேரம் உடலுடன் இயங்கிக் கொண்டிருக்கும் உயிர்காற்று இயங்க இயலாமல் தடைப்படுகிறது. அப்போதும் உயிர் பரு உடலுடன் தனக்கு இருக்கும் அடையாளத்தினை மறந்து விடுகிறது. ஆன்மீக உடலை நாம் அறியாதிருக்கின்ற காரணத்தினால், அதனோடு நமக்கு எந்த விதமான அனுபவம் இல்லாததினாலும் ஆன்மீக உடலின் செயல்களை நாம் அறியாதிருக்கின்றோம். இந்த அறியாமையினால் நாம் ஒரு தவறான மேடையிலிருந்து மற்றொரு தவறான மேடைக்கு தாவி கொண்டிருக்கிறோம். நாம் சில நேரங்களில் பருவுடல் தொடர்பாகவும்,
சில நேரங்களில் நுண்ணுடல் தொடர்பாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். கிருஷ்ணரின் கருணையால் நாம் ஆன்மீக உடலில் செயல்பட்டோம் என்றால் பருவுடல் மற்றும் நுண்ணுடல் என்னும் இரு உடல்களையுமே நம்மால் கடக்க முடியும். நாரத பஞ்சராத்திரம் ரிஷிகேன ரிஷிகேச சேவனம் பக்தி உச்சதே என்று குறிப்பிடுகிறது. பக்தி தொண்டு என்பதற்கு பொருள் ஆன்மீக உடல் மற்றும் ஆன்மீக புலன்களை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்துதல் ஆகும். நாம் இது போன்ற செயல்களில் ஈடுபடும் பொழுது பருவுடல் மற்றும் நுண்ணுடலின் செயல்கள் மற்றும் எதிர் செயல்கள் இயக்கமில்லாது போய்விடுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பெயரே சொல்லாம சொல்லிருக்கலாம். ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. चोक्ति मूर्षो पदावेषु प्राणायान विगाददः नेहदेहम् इति ज्ञानं மிருத்யு பிரஜவாரயோர் அபி. உயிர் ஆழ்ந்த நிலையில் நித்திரையில் இருக்கும்போது அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நாம இந்த அதாவது கான்சியஸ் சப்கான்சியஸ் நிலையை கடந்து இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கும்பொழுது மூர்ச்சை அடையும் பொழுதும் அப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன ஆகுது. ஸோ நம்ம சுவாசத்துல ப்ராப்ளம் வரும்போது ஆட்டோமேட்டிக்லி மயங்கி விழுந்துடும். பெரிய நஷ்டத்தினால் அதிர்ச்சிக்கு ஆளாகும் பொழுது, அதாவது நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாளைக்கு 10 கோடி டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருந்தவங்க ஒண்ணுமே இல்லை, அன்னைக்கு பில்லே ஆகலைன்னா என்ன ஆகும். ஸோ அந்த பயம், அந்த மன வருத்தம் வரும் இல்லையா. அந்த மாதிரி பெரிய நஷ்டம், யாரோ ஒருத்தர் நம்ம கிட்ட காசை வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல இல்லையா. அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள், ஒருத்தங்க நம்ம மேல அபாண்டமாக பழி சுமத்துறது, எதுவுமே சொல்லியிருக்க மாட்டோம், அனைத்துமே நம்ம மேல இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது நமக்கு என்ன ஆகும், அது மேஜர் ஷாக், மென்டல் ஷாக் அது இல்லையா. மரண வேலையிலோ, இதெல்லாமே ஆப்ஷன்ஸ். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் சொல்றாங்க. மரண வேலை, ஓகே, மரண வேலை நெருங்குகிறது என்றால், கடுமையான காய்ச்சல் இருக்கும்போது, ஜுரம் வரும்போது நம்ம பக்கத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாது இல்லையா. எப்பவுமே தூங்கிட்டே இருப்போம் நம்ம இல்லையா. நல்ல ஃபீவர் அடிச்சதுன்னா நம்ம எழவே மாட்டோம். உயிர்காற்றின் போக்குவரத்து நிறுத்தப்படுகிறது. ஸோ அதாவது இந்த சுவாசம் என்பது அவ்வளோ ஃப்ரீயா, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்பொழுது நம்ம உட் சுவாசம் வெளி சுவாசம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி ஃப்ரீயா நடக்காது. அச்சமயம் உயிர் உடலோடு சேர்த்து தன்னை அடையாளம் காணும் ஞானத்தினை இழக்கின்றான். கண்டிப்பா இந்த பாடிலி பிளாட்ஃபார்மே நமக்கு ஞாபகம் இருக்காது இல்லையா. ஜுரம் அடிச்சப்போ எப்படி இருக்கு, எல்லாத்தையும் விட்டுருங்க. ஸோ ஜுரம் வந்தாலே நாம படுத்துட்டு இருப்போமே ஒழிய, தூக்கமா இருக்குமே ஒழிய, நம்ம உடல் நம்மளோடு இருக்கான்ற அந்த மனசே நமக்கு இருக்காது இல்லையா. நல்ல ஜுரம் அந்த மாதிரி. ஸோ பொருளுரை, ஆன்மா இருப்பதை மூடர்கள் மறுக்கின்றனர். ரொம்ப அழகான வியாக்கியானம். அதாவது இந்த அத்தியாயமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஸ்லோகங்கள் நம்ம முந்தைய பார்த்துட்டு இருக்கோம்ல. இதெல்லாமே நம்ம வீட்டுல கூட நீங்க எப்படி இந்த ஆன்மா, நம்ம பருவுடல், அடுத்து இந்த இருக்கக்கூடிய சூக்ஷ்ம நுண்ணுடல் எல்லாமே என்ன மாதிரி நமக்கு வேலை செய்யறதுன்றத இந்த கருத்துக்களை வச்சு நீங்க அழகா சொல்லி கொடுக்கலாம். அப்படியாவது அவங்க புரிஞ்சு, ஓகே ஆன்மா வேற, நாம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், இனிமே அடுத்து எங்க பிறப்போம், இல்ல நம்முடைய செயல்கள் தான் காரணம், அடுத்த பிறவி என்பது எல்லாமே அவங்க உணர்ற மாதிரி நம்மளால சொல்லி கொடுக்க முடிஞ்சா, உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடைச்சாக்கா விடாதீங்க, எடுத்துட்டு சொல்லி கொடுங்க. அட்லீஸ்ட் அவங்க இது என்னன்னு தேட ஆரம்பிப்பாங்க. தேடுதல் எனக்கூடிய படலம் இல்லாம அவங்க பக்திக்கு வர முடியாது
இல்லையா? ஒரு காலகட்டம் வரும்பொழுது நம்ம வந்து வாழ்க்கையில விரக்தி என்னக்கூடிய நிலை, மெஜாரிட்டி நிறைய பேருக்கு வந்து விரக்தி என்ற நிலை வந்த பிறகுதான் இனிமே என்ன செய்யறது, என்ன இருக்குங்க இல்லையா, ஒரு சேச்சுரேஷன் இல்லையா, எல்லாமே ஒரு நிறைவு மனசு, எல்லாம் பிள்ளைங்களுக்கு கடமை எல்லாம் முடிஞ்சிடுது இல்லையா, பென்ஷன் வருது, வாக்கிங் போயிட்டு இருக்கேன், எனக்கு எந்த வேலையுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது என்ன ஆகும், என்ன எப்பவுமே இந்த என்ஜின் ஓடிண்டே இருந்தது இல்லையா, ஒரு 35-40 வருஷம் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சோம், இப்போ என்ன பண்றது, ஓய்வு பெற்றாச்சு, சைலண்டா இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது நம்ம எல்லாமே தேட ஆரம்பிப்போம், ஜிக்னாசு பண்ண ஆரம்பிப்போம் இல்லையா. அந்த ஜிக்னாசு வரும்பொழுதுதான் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த மனசு வரும். அப்போ அந்த சமயத்துல இந்த மாதிரி பர்ஃபெக்டான ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து அட்லீஸ்ட் இட் வில் பி டேக்கன் கேர் இல்லையா, ஓரளவுக்கு ரொம்ப டேமேஜ் இல்லாம வந்து இந்த பிறவி இல்லைனாலும் அடுத்த பிறவி இல்லாத அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கப்பெறும் இல்லையா. ஸோ ஆத்மா இருப்பதை மூடர்கள் மறுக்கின்றனர் இல்லையா, முட்டாள்களுக்கு தான் அதாவது இந்த அஜ்ஞானத்துல முழுசா இருக்கிறவங்களுக்கு தான் ஆத்மா பற்றி ஏத்துக்கவே மாட்டாங்க. ஸோ டூ வீக்ஸ் பிஃபோர் குரு மகாராஜோடைய தர்ஷனத்துக்காக சென்னைக்கு போகும்பொழுது அன்னைக்கு ஃபுல்லா ஆத்மாவை பத்தி தான் சொன்னார் குரு மகாராஜ். அதுக்கப்புறம் பக்தியை பத்தி, பக்தி ப்ராசஸ் ஸ்டெப்ஸை பத்தி சொன்னார். ரொம்ப அழகான ஒரு லெக்சர், ஆக்சுவலி கேட்கணும். குரு இடத்துல இருந்து நம்ம கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா அது கண்டிப்பா கேட்கணும். டைரக்டா கிடைக்கிற போது அது கண்டிப்பா கேட்கணும். சென்னையில இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாமே இதெல்லாமே மறக்காம வந்து மிஸ் பண்ணாம போய் அட்டென்ட் பண்றதுக்கு பாருங்க. ஏன்னா அந்த மாதிரி பிராப்தம் எல்லாம் நமக்கு எப்பவுமே கிடைக்காது. ஸோ யூ ஷுட் நாட் மிஸ் இட் அப் ஆக்சுவலி இல்லையா. ஆனால் நாம் உறங்கும் பொழுது பருவுடலின் அடையாளத்தை மறப்பதும், தூங்கும் பொழுது நாம இந்த ஸ்தூல உடலை பத்தி ஏதாவது ஞாபகம் இருக்கா? கண்டிப்பா கிடையாது. சப்கான்சியஸ் மைண்ட், அதாவது உள்ள இருக்கக்கூடிய இந்த சூக்ஷ்மம் தான் வந்து நமக்கு கனவு மயத்துல வந்து நம்மள ரியாக்ட் பண்ண வைக்கும். ஒரு சில சூழ்நிலை ஆனந்தமா கொள்ளக்கூடியதா இருக்கும், ஒரு சில சூழ்நிலை அழற மாதிரி இருக்கும், ஒரு சில சூழ்நிலை வந்து கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், ஒரு சில சூழ்நிலை எதையோ நம்ம துரத்துற மாதிரி இருக்கும் இல்லையா, எங்கேயோ நம்ம போற மாதிரி இருக்கும். ஓகே, எங்கேயோ ஏதோ ஒரு பஸ் ஏறுற மாதிரி இருக்கும், இறங்குற மாதிரி இருக்கும், எந்த ஊருக்கோ போறோன்ற மாதிரி இருக்கும், எங்கேயோ சேவிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து அப்போ பிசிக்கல் பாடியினுடைய வியாபகமே நமக்கு இருக்காது. இது உண்மை நீங்க ஒத்துக்கிறீங்களா? உங்களுடைய கனவை நீங்க அனலைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கனவு காணும்பொழுது நீங்க எப்படிப்பட்ட நிலையில இருந்தீங்க. சில சமயத்துல நம்ம இறந்து போனவங்களை பத்தி நம்ம கனவுல வர மாதிரி தோணும், ஆனா அவங்கள நம்மளால பார்க்க முடியாது இல்லையா. ஆனா அவங்களுடைய வியாபகங்கள் வந்து நமக்கு வந்து அவ்வாறு நமக்கு வந்து தெரியும் இல்லையா. ஸோ அவங்க பேசுற மாதிரி நமக்கு இருக்கும், அவங்க குரலை கேட்ட மாதிரி இருக்கும், ஆனா அவங்க கண்டிப்பா இருக்க மாட்டாங்க, அவங்கள பார்க்க முடியாது. ஸோ இதெல்லாமே உண்டு. இதெல்லாம் பேசிக்கலி நம்முடைய இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து வரக்கூடிய ஒன்று தான் இல்லையா. ஸோ இதனை உறங்கும் பொழுது நாம் பருவுடலின் செயல்களை மறக்கிறோம். நாம் விழிப்புடன் செயல்படும் போது, இப்போ பிசிக்கல் விழிப்போடு இருக்கும் இல்லையா, மென்டலி 2 விதமான விழிப்புணர்வு இருக்கு. ஒண்ணு நம்முடைய ஆழ் மனதினுடைய விழிப்புணர்வு, இன்னொன்னு வெளி தோற்றத்துல இருக்கக்கூடிய விழிப்புணர்வு இல்லையா. அதாவது நம்ம எல்லாத்தையுமே பார்க்க முடியறது, சொல்ல முடியறது, கேட்க முடியறது, இது எல்லாமே வந்து வெளிப்புறம். ஆனா உள்புறம் இருக்கிறது வந்து வெளியில தெரியாது. அதுவுமே வந்து நம்ம விழித்திருக்கும் காலகட்டத்துல கூட நம்ம அந்த எழுச்சி உற செய்யணும் இல்லையா, அதாவது புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதுதான் இன்டர்னல் அவேக்கன் இல்லையா. ஸோ வெரி எக்ஸ்டர்னல் அவேக்கன் மாத்திரம் கிடையாது, இன்டர்னல் அவேக்கனும் இருக்கணும் நமக்கு. நான் விழிப்புடன் செயல்படும் பொழுது அப்படின்னா எப்படி செயல்படணும்? ஜென்ரலா நம்ம பௌதிக பிளாட்ஃபார்ம்ல இருந்து செயல்படுறோம்னா பிசிக்கலி அவேக்கன், மென்டலி நாட் அவேக்கன் அர்த்தம். when you are doing your things ரைட் வேல அது வரவே வராது. எப்ப நாம ஸ்பிரிச்சுவலி அவேக்கனா இருந்து உள்ளுக்குள்ள அடுத்து வந்து வெளிப்புல எக்ஸ்டர்னல் அவேக்கனா இருந்தோம்னா இந்த செயல் வந்து பக்குவப்படும். ஓகே, நாம் விழிப்புடன் செயல்படும் பொழுது உறக்கத்தின் செயல்களை மறக்கின்றோம் என்று கூறலாம் இல்லையா. கண்டிப்பா எழுந்த பிறகு அந்த ஹாரர் மூவி நமக்கு ஞாபகம் வராது, ஆனா எங்கேயோ கஷ்டப்பட்டன்ற ஒண்ணு மட்டும் தெரியும் இல்லையா. ஆனா ஆன்மீக தளத்துல நம்ம நிலை கொள்ளும் பொழுது இந்த பௌதிக தளத்துக்கு சம்பந்தப்பட்ட கனவுகள் எல்லாமே வராது. அதுவும் அந்த ஒரு நிலை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். திஸ் இஸ் ஒன்லி பை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. எப்ப நம்ம பௌதிகத்திலேயே நிறைய ஈடுபட்டு இருக்கோமோ அந்த வியாபகங்கள் தான் இது. பிராக்டிகாலிட்டி இதுல வந்து எந்த வரடிக்டா எதுவுமே கிடையாது, எங்கேயும் சொல்லி வைக்கல. இதை நம்ம கோர்வையா எடுத்துட்டு போனா அது தெரிய வரும். எந்த மாதிரி நிலைகள்ல இருந்து நாம செயல்படுகின்றோமோ அந்த வியாபகங்கள் எல்லாமே நம்ம ஆழ் மனசுல பதியும். அதனுடைய வெளிப்பாடு தான் நமக்கு கனவா வரும். எப்ப நாம வந்து இறைவனை பற்றியே நினைக்கக்கூடிய அந்த நிலை இல்லையா, பக்தி கொள்ளக்கூடிய நிலை,
மேலும் பௌதிகத்தின் இறைவனை மையமாக வைத்து செயல்படும் பொழுது அப்ப நமக்கு பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்ட இது வந்து கனவுகள் வராது, மேக்சிமம் அவாய்ட் ஆயிடும். அப்போ நமக்கு அந்த இறை உணவுல நம்ம முன்னேறி போயின்னு இருக்கோம். இதெல்லாமே செக் பாயிண்ட்ஸ் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே. ஆயினும் உண்மையில் உயிருக்கும் உறங்கும் நிலையின் செயல்களிடத்தோ அல்லது விழிக்கும் நிலையில் செயல்களிடத்தோ எந்தவித தொடர்பும் கிடையாது. அதாவது ஜீவன் எதுவுமே சம்பந்தமே படுறதில்ல. அதுதான் இந்த இடத்துல சொல்றது. ஜீவாத்மா ஆசை மட்டும் கொள்ளும். அந்த ஆசைகளுக்கு இந்த சூக்ஷ்மம் ஸ்தூலமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து செயல்பட ஆரம்பிக்கும் இல்லையா? ஆனா உண்மையில இங்க செயல்படுறது எது? சூக்ஷ்மமும் ஸ்தூலம் மட்டும்தான். நம்ம உறங்கும் பொழுதும் சரி, விழித்திருக்கும் பொழுதும் சரி, ஆன்மா செயல்படுவது கிடையாது. ஓகே. அது போல் மயக்க மருந்து கொடுக்க, இது எல்லாருக்குமே வந்து ஆப்ரேஷன் பண்ண எல்லாருக்குமே இது தெரியும். நமக்கு அந்த மயக்கமான இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு இல்லையா, ஒண்ணு ஸ்பைனல் கார்டு இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க, இல்லைன்னா ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அப்படி கொடுக்கும் பொழுது நமக்கு வந்து நம்ம உடலை கட் பண்ணி தான் அவங்க எல்லாத்தையுமே சரி பண்றாங்க. நம்ம சும்மா ஒரு கத்திரி இங்க ஏதாவது சின்னதை கட்டானாலே நம்ம ஒரு 2 நாள் அதை அப்படியே வலியும் வேதனையுமே நம்ம புரியாது இல்லையா? ஸோ அந்த ஆனா அவ்வளோ பெரிய சிசேரியன் பாத்தீங்க, பழசு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வெர்டிகல் சிசேரியன் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா இவ்வளோ பெருசு கட் பண்ணிடுவாங்க. அந்த நாபில இருந்து அதாவது அடி வயிறு வரைக்குமே வந்து இவ்வளோ 16 ஸ்டிச்சஸ் கண்டிப்பா போட்டிருப்பாங்க. ஓகே. எனக்கெல்லாம் அப்ப டெலிவரி வந்து சிசேரியன் தான் வந்தது. என்னுடைய பிசிக்கல் ஸ்ட்ரக்சர்னால இவ்வளோ பெருசு அந்த ஆப்ரேஷன். இப்போ சிசேரியன் இத்தினூண்டு தான் பண்றாங்க இல்லையா? இப்போ வந்து ஹரிசாண்டல் பண்றாங்க. அதாவது எங்களோட தங்கச்சிக்கா பண்ணும்பொழுதே அப்பயே கூட ஹரிசாண்டல் வந்துச்சு. ஆனா இப்ப ரொம்ப ரொம்ப மைன்யூட்டா அட்வான்ஸ் ஆகி அந்த வயிறு வந்து எந்த ப்ராப்ளமே இல்லாத அளவுக்கு கூட இப்ப பண்றாங்க இல்லையா? தட் இஸ் அட்வான்ஸ் டெக்னாலஜி. ஆனா ஆரம்ப கட்டத்துல இதுதான். அந்த வலியும் வேதனையுமே நம்ம சுய உணர்வு வந்த பிறகுதான் அந்த வலியும் வேதனையுமே நம்ம அசையணும்னு நினைச்சா கூட அசைய முடியாது. அப்படி ஒரு நிலை இல்லையா? ஆனா அதே மயக்க மருந்து போட்டப்ப நமக்கு எதுவுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. நம்ம காலையே வெட்டி போட்டா கூட தெரியாது, கையை வெட்டி போட்டா கூட தெரியாது. அந்த மாதிரி தான் இல்லையா? சோ விடுகிறான். எந்த விதமான மயக்க மருந்து கொடுக்கப்பட்ட உயிர் அவனது பூத உடலை மறந்து விடுகிறான் என்பதோடு அவனுக்கு அறுவை சிகிச்சை நடைபெற்றது என்றால் இதனை வலியும் வேதனையுமே அவன் உணர்வதே கிடையாது. ஆபரேஷன் பண்ணும்போது இது போன்றே ஒரு மனிதன் பெரும் இழப்புக்கு ஆளாகி அதிர்ச்சி அடையும் பொழுது அவன் பூத உடலில் தனக்கு இருக்கும் அடையாளத்தை எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்ல தான் நம்ம பாடிலி பிளாட்ஃபார்மை பத்தி நமக்கு வியாபகங்கள் இருக்காது. ஆனா அதே வந்து ஒரு யதார்த்த வாழ்க்கைன்னு இருக்கும்பொழுது நாம பௌதிக தளத்துல பௌதிக உடல் அந்த நிலையில தான் நம்ம செயல்படுவோம். மரண வேலையில கூட பாத்தீங்கன்னா 107 டிகிரி 104 தாண்டினாலே 3 நாள் வந்தாலே நம்மளால சுய நினைவு இருக்காது. அப்பவே வந்து சுய உணர்வு நினைவு தப்பக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்படும். 107 அடிச்சதுன்னா அவங்க எழுவாங்களா? அவங்க எதுவுமே அதான் அந்த மரணிக்கக்கூடிய அந்த தருணத்துல இந்த ஜுவரம் வரும் என்றது முன்னாடி அத்தியாயங்களே படிச்சோம் இல்லையா? ஸோ அது மாதிரி உயிர் 107 டிகிரிக்கு உயரும் பொழுது உயிர் உணர்ச்சியற்ற நிலை அடைந்து பருவுடலின் தனக்கு இருக்கும் அடையாளத்தையே வந்து அவன் வந்து மறந்தே போயிடுவாங்க. அடையாளத்தை அறிய இயலாது. அந்த ஒருத்தர் வந்து மரணப்படுக்கையில் இருக்காங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கான்சியஸ்ல இல்லை அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்க எங்கேயோ பாக்குற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு எல்லா ஞாபக சக்திகளுமே இருக்காது. அந்த மாதிரி அது மறந்து போயிடக்கூடிய அந்த தன்மை. ஆன்மீக உடலை நாம் அறியாதிருக்கின்ற காரணத்தினாலும், அதாவது இந்த ஆன்மாவை பற்றி அதனோடு நமக்கு எந்தவித அனுபவம் இல்லாததினாலும், டைரக்டா அனுபவம் கிடையாது. ஏன்னா இதுதான் வந்து 3 குணங்கள் அடுத்து வந்து இந்த பண்புகளால வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்மளால வந்து அந்த மகாமாயை கடந்து உள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா கிட்ட நம்ம போக முடியாது. எப்ப நம்ம பக்தியில நம்ம ஈடுபடுறோமோ அப்பதான் நம்மளால அதை வந்து விளக்க முடியும். நாம் இந்த அறியாமையினால் நாம் ஒரு தவறான மேடையிலிருந்து மற்றொரு தவறான மேடைக்கு தாவி கொண்டிருக்கிறோம். அப்படின்னா ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு நம்ம மாறிண்டே இருக்கோம். நாம் சில நேரங்களில் பருவுடல் தொடர்பாக, சில நேரங்களில் நுண்ணுடல் தொடர்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதாவது சில சமயத்துல வந்து பாடிலி பிளாட்ஃபார்ம்லயே செயல்படுறோம். அந்த இடத்துல இன்டெலிஜென்ஸோ எதுவுமே யூஸ் பண்றதே கிடையாது. சில சமயத்துல வந்து புத்தியை உபயோகப்படுத்தி செயல்படும் இல்லையா? கிருஷ்ணரின் கருணையால் நாம் நமது ஆன்மீக உடலில் செயல்பட்டோம் என்றால் பருவுடல் மற்றும் நுண்ணுடல் என்னும் 2 உடல்களையுமே நம்மால் கடக்க முடியும். இது ரெண்டுத்துமே கடந்துதான் நம்ம போகணும். அப்படின்னா ஆன்மீக தளத்துல போய் நிக்கணும். ஓகே. ஆன்மா பற்றி
நாரத பஞ்சராத்திர சொல்ல ரிஷிகேஷம் சேவனம் பக்தி உச்சத்தை. இது பக்தி ரசாமிருத சிந்துல வரக்கூடிய ஸ்லோகத்தினுடைய 2ஆம் பாகம் இல்லையா? ஸோ பக்தி தொண்டு என்பதற்கு பொருள் என்னன்னா ஆன்மீக உடல், அதாவது ஆத்மா மற்றும் ஆன்மீக புலன்களை, அதாவது இந்த புலன்கள் தான் இருக்கிறதே, ஆனா இதையே நம்ம ஆன்மீக தளத்துக்கு எடுத்து போயிருக்கணும். ஓகே, அப்போ அந்த புலன்கள் எல்லாமே பக்குவமா செயல்படும். இதற்கு பொருள் ஆன்மீக உடல் மற்றும் ஆன்மீக புலன்களை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்துவது ஆகும் இல்லையா? இது போன்ற செயல்களில் ஈடுபடும் பொழுது பருவுடல் மற்றும் நுண்ணுடலின் செயல்கள் மற்றும் எதிர் செயல்கள் இயக்கமில்லாது போய்விடுகின்றன. அதாவது எப்போ நாம இந்த ஸ்தூலம் மற்றும் சூக்ஷ்மத்திற்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து செயல்படுகிறோமோ, ஆன்மதளத்திலிருந்து நம்ம சுகிக்கிறோமோ, அப்போ நாம இந்த ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம உடல்களால் ஏற்படக்கூடிய உபாதைகளை நம்ம கடந்து சென்று விடுகிறோம். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஏன்னா எல்லார் வீட்லயுமே பண்டிகை இருக்கும், கிளாஸ் எடுக்கணுன்றதுக்காக தான் வந்தேன் நான். ஓகே, வஞ்ச கல்பதாரூபிய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு பக்தி ஸ்ரீ வைபவ் கிளாஸ் கிடையாது. டீச்சர்ஸ் எல்லாருமே எக்ஸப்ட் லெவல் 1 கிளாஸஸ் தவிர்த்து இல்லையா? லெவல் 1 கிளாஸ் இன்னைக்காவது நாளைக்கு ஏதோ ஒரு நாள் டிவோட்டிஸ் எப்படி சொல்றாங்களோ மெஜாரிட்டி அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ மறுபடியும் ஏதோ ஒரு நாள் தான் லெவல் 1க்கு. லெவல் 2 இஸ் ஃபைன், இன்னைக்கு நாளைக்கு கூட கொடுங்க, நோ இஷ்யூஸ். ஆனா லெவல் 1க்கு நீங்க ஒன்லி 1 டே கொடுங்க, ஏன்னா அப்புறம் அவங்க கண்டினியூஸா வராம